இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு விலாக் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்க கொடிவேரி டேம் நாங்கள் ஃபேமிலியோடு நாங்கள் போயிருந்தோம். இதோட ரூட் மேப் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 8 to 5. இந்த மாதிரி நீங்கள் ஒன் டே ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஏர்லியாகவே நீங்கள் கிளம்பிக்கோங்க. ரஷ் இல்லாமல் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். நாங்கள் வந்து இங்கே 9 o'clock உள்ளே வந்து போயிட்டோம். ஸோ அதனால் வந்து கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதே வெளியே வர டைம் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நான் இதோட கிளிப் வந்து இது வீடியோட எண்டில் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் வேணாலும் அதை பாருங்கள். டிக்கெட் பார்த்தீங்கன்னா பர் ஹெட்டுக்கு வந்து 5 rupees தான். என்ட்ரன்ஸ்லேயே 2 பக்கமும் நல்லா வாட்டர் ஃப்ளோ நல்லா இருந்துச்சு. நல்லா ஒரு கிளியரான வாட்டர், இது பார்க்கவே நல்லா அழகாக இருந்துச்சு. நீங்கள் சப்போஸ் பஸ்ஸில் வரதா இருந்தீங்கன்னா நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையம் மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே கொடிவேரி டேமுக்கு 1 kilometer தான். பஸ் கூட லோக்கல் பஸ் தான் வருது. ஆட்டோ கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்துக்கலாம். அப்படி நம்ம என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கலராக பெயிண்டிங்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி கோயிலும் இருந்துச்சு, கருப்பராயர் கோயில்னு நினைக்கிறேன். நல்லா அமைதியான ஒரு இடமா இருந்துச்சு அங்கே போகும்போதே பார்க்கும்போதே. அந்த கோயிலேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே திரும்பி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து போட் ஹவுஸ் இருக்குது, படகு இல்லம் இருக்குது. பர் ஹெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 rupees அங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. 10 படகுக்கு மேலே இருந்துச்சு நாங்கள் பார்க்கும்போதே. அன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோயில் விசேஷமாக இருந்துச்சு. இப்போ வந்து அந்த ஆற்றுலேருந்து தண்ணி குடத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதனோட கிளிப்பும் நான் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி கோயில் விசேஷம்லாம் நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆயிருக்கும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் மாதத்தில் 2 கோயிலையாவது விசேஷம் வைப்பாங்க. இப்போல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் குறைஞ்சிருச்சு. நாங்கள் கோவை குற்றாலம் போகலான்னு தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். பட் வந்து கார் பார்க் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு 2 kilometer மேக்ஸிமம் நடக்கிற மாதிரி வரும். வயசானவங்களை நம்ம அங்கே கூப்பிட்டு போக முடியாது, ஏன்னா அவ்வளோ தூரம் நடக்க முடியாது. ஸோ அதனால நாங்கள் வந்து கொடிவேரி நாங்கள் வந்து சூஸ் பண்ணோம். இங்கே வந்து உங்களுக்கு ஒரு 1/2 kilometer கூட வராது. இது நடக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். வயசானவங்களை கூட நீங்கள் இங்கே கூப்பிட்டு போகலாம். அவங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. வாட்ரு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. பட் சில்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. கோவை குற்றாலம்லாம் நல்லா சில்லுன்னு இருக்கும். பட் இங்கே சில்னஸ் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அப்படியே குளியலை முடிச்சுட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா மீன் பொறிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே சாப்பிட்லாம் அப்படின்னு நாங்கள் ஆர்டர் போட்டிருந்தோம். பார்க்கவே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த மீன் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் இங்கே இந்த கடையை நாங்கள் வந்து சூஸ் பண்ணோம். நாங்கள் மட்டும் இல்லை, சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய பேர் அங்கே மீன் சாப்பிட்டு இருந்தாங்க. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. மசாலாலாம் மீன் கூட நல்லாவே மிக்ஸ் ஆகிருந்துச்சு. அது கூட ஆனியன் கூட வச்சு கொடுத்தாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் போனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபைனலாக வெளியே வரும்போது அவ்வளோ கூட்டம் ஆயிடுச்சு. கண்டிப்பாக 10,000 பேர் பக்கம் இருந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு கூட்டம், அதிகமான கூட்டம் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காரை எடுத்துகிட்டு வெளியே வர முடியல. 3 kilometers வரைக்கும் பார்க்கிங், அவ்வளோ கார் இருந்துச்சு. பை ஃப்ரெண்ட்ஸ்.